காரபூரியா? காரபூரி. கீழே இறங்கு. இறங்குமா? இறங்குப்ல. அவன் என்ன இதில் இருக்கான்? கீழே இறங்கு. உட்காரு. உட்காருப்ல. இப்போ உட்காரு. உட்காரு. உட்கார். உட்கார். அதில் உட்கார். உட்கார். பச்சை மட்டும் இன்னைக்கு எடுத்து சாத்துல காரபூரி காரபூரி சாப்பிட வேண்டியிருக்கா? அவன் முத்துப்பாண்டிக்கிட்ட இருந்து உயிரை கொடுத்து காப்பாத்திட்டு வரான். அவன் என் கறி எடுத்து போட அவன் முத்துப்பாண்டி என் கறி எடுத்து போடாம என்ன விட மாட்டான். அருவாகிறவா ஊரே இவர் திரண்டு வரான். உனக்கு காரபூரி என்ன? காரபூரி வலிக்கா? சரி காரபூரி சாப்பிட வரியா? சரி மாமன் கிட்ட வேற நைஸாக கேட்டா இந்த இதாவெல்லாம் கடலுக்கு போய் சாப்பிடுவா போ. போ மாமன் பில்லு கட்டுறோம் போ. போ போ போப்ல. சரி சரி போ.